எஸ், இப்ப நாம பிரேயர்ஸோட இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாதருடைய பிரணத்தியோட இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே श्रीमती भक्ति वेदांत स्वामिनी इति नामिने. नामस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம் இன்னைக்கு 10வது அத்தியாயம் இல்லையா வாசிக்க போறது. நம்ம நேத்து நாம ராஜவித்ய ராஜகுய்ய அதாவது யோகம் சாரி 9வது அத்தியாயத்துல நாம நேத்து என்ன படிச்சோம்? அதாவது பகவான் மட்டுமே பேசினார் இல்லையா, மிக ரகசிய அறிவு. அவருக்கு நாம் எவ்வாறு தொண்டு புரியறது, குய்யதமம் இல்லையா. சோ குய்யதமத்தை பற்றி நாம பார்த்தோம். பகவானுக்கு திருத்தொண்டு எவ்வாறெல்லாம் புரிய முடியும், நவவித பக்திகள் இல்லையா. ஸ்ரவணம் என்பது கேட்டல். ஸோ நீங்க எல்லாரும் இப்போ பகவத்கீதை கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த விதமாக பகவானை பற்றி எதையெல்லாம் நம்ம கேட்கின்றோமோ அது ஸ்ரவணம் ஆகின்றது. கேட்டல் என்பதுதான் ஸ்ரவணம், அந்த செயல். ஆனா நாம பக்தியை பற்றி நாம கேட்கும் பொழுது அது நமக்கு உன்னத தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. மேலும் கீர்த்தனம், பாடுதல், பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய நாம ஜபங்கள் இல்லையா, இது எல்லாமே சங்கீர்த்தனமாக பாடுவது. சோ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்வது என்பது நமக்கு அது நாம ஜபங்கள், நினைவில் கொள்வது, ஸ்மரணம். ஆனால் அதையே பாடலாக பாடுவது என்பது கீர்த்தனம் ஆகின்றது. சோ ரவணம், கீர்த்தனம், அதுக்கப்புறம் ஸ்மரணம், விஷ்ணு, அர்ச்சனம், வந்தனம், அதுக்கப்புறம் தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், இப்படி நவவித பக்தி எல்லாமே நாம நேற்று படிச்சோம் இல்லையா. சோ பிரத்யேக பக்தியினுடைய மன்மனா பவ, நாம் எவ்வாறு பகவானிடத்தில் பக்தி கொள்கின்றோம் இல்லையா, எந்த நிலை வரைக்கும் நாம் அவரிடத்தில் சரணடைந்திருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு பகவானும் நமக்கு ரெசிப்ரோகேட், அதாவது அவரும் நமக்கு மீண்டும் அந்த அன்பை அவரும் நமக்கு வழங்குகிறார். சோ பகவானிடத்தில் நாம அன்பு ஒன்றுதான் கொள்ள வேண்டும் இல்லையா. இப்ப நம்ம வீட்டிலேயே இருக்கவங்களுக்கிட்டே நாம அன்பு கொள்ளும் பொழுது அங்கே ஒரு அன்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த வீட்டுல நிம்மதி இல்லையா, ஒரு தெய்வீகமான கலையை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதே மாதிரிதான் அன்பு கொள்ளும் இடத்தில் பகவான், அதாவது தெய்வம் என்பது இருக்கும் இல்லையா. சோ அன்புள்ளம் என்றைக்குமே அதாவது அதாவது நிம்மதியை வழங்கக்கூடிய நிலையில எப்பவுமே இருக்கும். அதனால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் என்றைக்குமே வளர்த்து கொள்ள வேண்டும். பகவானிடத்தில் பக்தி கொள்வது எந்த முறையில்? பிரேம பக்தியை நாம கொள்ள வேண்டும். அவர் மீது அன்பான பக்தியை நாம கொள்ளும் பொழுது பகவானும் நமக்கே அவர் தாசன் ஆகிவிடார் ஆக்சுவலி. சோ நமக்கு முக்தியை கூட சுலபத்தில் வழங்கி விடுவார் பகவான். ஆனால் பிரேம பக்தி அவ்வளவு சுலபத்தில் நாம பெற முடியாது. ஏனென்றால் அவரே நமக்கு சேவகனாக வேண்டிய சுச்சுவேஷன். எவ்வாறு அர்ஜுனருக்கு பார்த்த சாரதியாக ஆனார்,
இல்லையா? சோ அதனால அவரே வந்து எல்லா இடங்களிலுமே அவருக்கு வந்து நிற்க வேண்டியது சூழ்நிலை. அதனால பிரேம பக்தியை அவ்வளவு சுலபத்துல வந்து பகவான் வந்து வழங்க மாட்டார். அதற்கு நமக்கு அதிகமான சாதனை என்பது வேண்டும் இல்லையா? நிறைய பயிற்சிகள் பக்தியில வந்து பக்குவத்தை அடைந்து நாம வந்து அதாவது அனைத்தை விட மேன்மையாக எம்பெருமானை மட்டுமே நாம வந்து நினைவில் கொள்ளக்கூடிய அந்த நிலையை நாம் அடைந்தோம் என்றால், அனைத்து காரியங்களிலுமே அவரை நாம வந்து முன்னிறுத்தினால் இல்லையா, அவரை மையமாக வைத்து நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து நல் வழி நல் மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? இப்ப 10வது அத்தியாயம் நாம பார்க்க போறோம். சோ கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். எல்லாராலுமே பகவானை புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? பக்குவமடைந்த மனிதரால் மட்டுமே வந்து, அதாவது சோபர் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதே மாதிரி வந்து நிதான புத்தியுடைய மனிதர் என்று தமிழ்ல நாம சொல்லுவோம். அதாவது பக்குவமடைந்த ஆத்மாவை சொல்றது. அவரால் மட்டுமே வந்து பகவானை பற்றி அறிய முடியும். வேற யாராலுமே வந்து எல்லாவற்றையுமே, அதாவது சிறிதளவு கூட அறியறது வந்து கர்மகாண்டா மோட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து எதுவுமே பக்தியே இருக்காது அவங்களுக்கு. அதனால எம்பெருமானை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது இல்லையா? சோ சில பேர் ஞானத்திலையும் சில பேர் கர்மத்திலையும் ஏதோ கொஞ்சமா பக்தியில அவங்க திளைத்திருக்கும் பொழுது ஓரளவுக்கு அவங்களால வந்து புரிய முடியும் இல்லையா? அனைவருக்கும் ஆதாரமானவர். நம்ம நேத்தைய அத்தியாயத்துல படிச்சோம். 3 மேல இருக்கக்கூடிய, அதாவது கீழே இருக்கக்கூடிய பௌதீக உலகம், மேல வந்து ஆன்மீக உலகம் இல்லையா? அங்க 3 பாதம், இங்க ஏக பாதம். அதாவது 1 மடங்கு பௌதீக உலகம், 3 மடங்கு ஆன்மீக உலகம். அங்கே கோலோகம் வைகுண்டம் எல்லாம் இருக்கின்றது இல்லையா? சோ பிரம்ம ஜோதிற்கு அப்பாற்பட்டு, பிரம்ம ஜோதிர் வந்து விரஜா ரிவரை தாண்டும் பொழுதுதான் பிரம்ம ஜோதிர் இல்லையா? அது பிரம்ம ஜோதிர் என்பது என்ன? பகவானுடைய திருவுடலில் ஏற்படக்கூடிய பிரகாசம் தான் வந்து பிரம்ம ஜோதிர். அதுதான் ஆகாயம், ஆன்மீக ஆகாயம். அந்த ஆன்மீக ஆகாயம் தான் இந்த பௌதிகத்திலுமே வந்து பரவி இருக்கிறது. ஆனால் ஆன்மீக ஆகாயத்திற்கும் பௌதிக ஆகாயத்திற்கும் இடைப்பட்ட ஒன்று என்னன்னா, மகத்தத்துவம் எனக்கூடிய 7 அடுக்குகள், பஞ்சமகா பூதங்கள் மற்றும் அகங்காரம் மற்றும் இந்த அதாவது மனம் அந்த எனக்கூடிய அந்த புத்தி. சோ இந்த நிலையில் வந்து நம்ம வந்து இந்த ஆகாயம் வந்து நம்ம பிரம்ம ஜோதிர் என்று சொல்லப்படுகின்றது. நம்ம அண்டத்துக்குள்ள 14 லோகங்களை படித்தோம் இல்லையா? மேல சத்தியலோகம், கீழே தப்போலோகம், அதுக்கு கீழே அதுக்கு அடுத்து வந்து அதாவது பித்ருலோகம், அதுக்கு அடுத்து சுவர்லோகம் இல்லையா? அதுக்கப்புறம் புவர் லோகம், நம்ம எல்லாம் பூர்லோகம். இந்த மாதிரி நம்ம இந்த உலகங்கள், நம்ம 7வது உலகம், நமக்கு கீழே அதாவது பாதாள உலகம் வரைக்கும் இன்னும் 7 உலகங்கள், அதோட சேர்ந்து 28 நரக உலகங்கள் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே உண்டு. சோ இது எல்லாமே நம்ம நேத்து படிச்சோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையினுடைய சாராம்சம். அதுதான் எல்லா சாப்டர்லயுமே நம்ம பார்த்தோம்னாக்கா பக்தியை பற்றி தான் வந்து எடுத்துரைத்திருப்பார்கள். பக்தியை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அன்பு அதற்கு காரணம். அதாவது பக்தி என்பது எதனுடைய ஆதாரமாக கொண்டு வருகின்றது? கருணை இல்லையா? மேலும் அன்பு. இது எல்லாமே தான் நம்ம வந்து பக்தியில வந்து திளைக்க முடியும். இந்த கருணையுள்ள மற்ற தன்மை, அதே மாதிரி வந்து அன்பற்ற தன்மையில வந்து நம்மளால பக்தியை வளர்த்துக்கவே முடியாது. நமக்கு பேசிக்கலி மூலாதாரமாக இருக்கக்கூடியது எது? அன்பும் கருணையும் தான். இந்த அன்பும் கருணையும் தான் நம்ம வந்து பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடைய செய்யும். இந்த 2 இல்லைன்னாக்கா பக்தியில நம்மளால பக்குவம் அடைய முடியவே முடியாது. மச்சித்தா மத் கன பிராணா இல்லையா? இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சம் எடுத்துரைப்பது என்ன என்றால் பக்தி மட்டும்தான். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். சோ இவ்வளவையும் வந்து பகவான் எடுத்துரைக்கும் பொழுது, சோ எஸ் நீங்க ஸ்வயம் எடுத்து சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து அதாவது அசிதர், தேவலர் இல்லையா, வியாசர், நாரதர் இவங்க எல்லாம் சொல்ல நான் கேட்டிருக்கேன். இப்ப ஸ்வயம் நீங்களே எடுத்துரைக்கின்றீர்கள் என்று எடுத்துரைப்பான். பகவானுடைய உயர்ந்த நிலையை அவன் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை பற்றி எடுத்துரைக்கிற ஸ்லோகங்கள். மேலும் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். சோ ஒரு சாம்பிளா தான் சிலவற்றை சொல்றார் இந்த இடத்துல. சோ நம்ம 7வது அத்தியாயத்திலேயே நம்ம சிலதை பார்த்தோம். நீரினுடைய சுவை இல்லையா, சூரிய சந்திரர்களுடைய பிரகாசம், மனிதரில் இருக்கக்கூடிய ஆற்றல், இவையெல்லாம் வந்து ஒரு சாம்பிளா அந்த இடத்துல பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் நிறைய, அதாவது 19வது ஸ்லோகத்துல இருந்து 40வது ஸ்லோகம் வரைக்குமே வரும் இந்த இந்த விபூதிகள் எல்லாமே. நான் எந்தெந்த ரூபத்தில் இருக்கின்றேன் என்று சொல்வார். வசுக்களில் நான் அப்படிங்கிறது வந்து எல்லாம் ஒன்னொன்னு, ஆதித்யர்களில் நான் வந்து சூரியன், இதெல்லாமே வந்து சொல்ல ஆரம்பிப்பார் பகவான். சோ இத்தனை ரூபங்களிலுமே சாம்பிளா தான் அவர் சொல்லியிருக்கார்.
அவருடைய வைபவங்கள் வந்து எல்லையற்றவர். எதற்கு பகவான் இத்தனை ரூபங்களை கொள்கின்றார் இல்லையா? இவ்வளவு விரிவங்கங்கள், இத்தனை அவதாரங்கள் இல்லையா? எதற்காக கொள்கின்றார் என்று யாராவது நினைத்து பார்த்ததுண்டா? இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற உயிர் வாழிகளை படைத்த பகவான் யாருக்கு எந்த இடத்துல தேவையானாலும் அந்த இடத்தில் அவர் வந்து சென்று விடுகின்றார் இல்லையா? ஏதோ ஒரு ரூபத்தில் சென்று அவர்களுக்கு வந்து நல்லதை செய்கின்றார். தன்னையே நம்பி இருக்கக்கூடிய பக்தர்கள் எத்தனையோ பேர் உண்டு இல்லையா? அதனால அவர் நானா ரூபத்தில் தான் நிறைய இடங்கள் இருப்பார். அதனால்தான் அத்தனை விரிவங்கங்கள். சோ நம்ம பகவான் இத்தனை இடத்துல இருக்காரே, அவர் இல்லாத இடமே கிடையாது. அது ஃபர்ஸ்ட் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஜடமாகவும் சேதனமாகவும் இருப்பது அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः விபூதி யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாகோ शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया. हरे कृष्णा. எஸ் பூய ஏவ மகாபாகோ. மகாபாகோ என்றால் அதாவது புஜங்களை, அதாவது அதாவது அவர் ஒரு போர் வீரன் இல்லையா? அர்ஜுனன் வந்து அவருடைய வந்து வல்லமை பொருந்தியவன். அதனால மகாபாகோ என்றால் அந்த புஜங்கள் வந்து வீரம் பொருந்திய புஜங்களாக கருதப்படுகின்றது. சுணுமே பரமம் வச்சக. சுணுமே அதாவது என்னிடமிருந்து நீ கேட்கணும். அதாவது அவர் பேச போகின்றார் பகவான். அதனால வந்து என்னிடமிருந்து நீ கேட்பாயாகன்னு சொல்றார். ஆக்சுவலி அதாவது நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும், அதாவது இதுவரைக்குமே அவர் விளக்கி இருக்கார், அதை காட்டிலும் இன்னும் பரம ரகசியமா இருக்கக்கூடிய சிறந்த ஞானத்தை பற்றி இவர் வந்து இப்ப எடுத்துரைக்க போகின்றேன். அது உன்னுடைய நலத்திற்காக மட்டுமே உரைக்க போகின்றேன். இதனை மீண்டும் நீ கேட்பாயாக. சுணுமே வச்சக என்பது அதுதான். மீண்டும் வந்து கேட்கணும். சுணு என்றால் கேட்டல் இல்லையா? என்னிடம் மே என்றால் பகவானை குறிக்கின்றது. என்னிடமிருந்து நீ வச்சா என்றால் பேசுறது இல்லையா? சோ அவர் பேச போகின்றார், அதை நீ கேட்கும். பக்ஷ்யாமி ஹித காமியா, நீ வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துரைக்கின்றார். எஸ் நெக்ஸ்ட் ஸ்லோகம் சாரி. நமே விதுசுரகணா பிரபவம் ந மஹர்ஷயः அஹமாதிர்ஹி தேவானாம் மஹர்ஷீனாம் ச சர்வசः யோ மாமஜமநாதிம் ச வேத்தி லோகமஹேஸ்வரம் அசம்மூட சமத்யேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. தேவர்களாலோ மகரிஷிகளாலோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவது கிடையாது. யாருக்குமே பகவானை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது கிடையாது. ஓரளவுக்கு தான் அவர்களால உணர முடியும். முழுமையாக பகவானால் மட்டுமே அவரை பற்றி, அவருடைய அந்தரங்க சக்தியால், அவருடைய ஆற்றல்களை அவர் ஒருவரால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஏதோ ஒரு பாகம் மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அனைத்தையுமே அவரை பற்றி யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியானவன் சொல்லிட்டார் இல்லையா? அதாவது அகம் ஆதீர் ஹி தேவானாம்னு சொல்லிட்டார். ஆதீர் அதாவது ஆதியானவர், தேவர்களுக்கெல்லாமே ஆதியாக இருக்கின்றார் பகவான். மகரிஷி நாம் ச வர்ஷக, அனைவர் எல்லா தேவர்களுக்கும் அதே மாதிரி ரிஷிகளுக்கும் நானே ஆதியானவன், அதாவது பகவானிலிருந்து தான் அனைத்தும் தோன்றுகின்றது என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் இல்லையா? அஜம் அனாதி, அனாதி என்றாலே பிறப்பற்றது. சோ ஆரம்பம், அஜம் அனாதி ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே என் எல்லா பாவங்களிலும் விடுதலை பெறுகின்றான். ஆனா அவன் இந்த நிலையை அடைவதற்கு பக்குவம் அடைந்திருக்க வேண்டும் இல்லையா? சோ பிளைண்டா இதை வாசிட்டவனே எஸ் பகவான் தான் உயர்ந்த ஆளுமை என்று நம்மளால ஏத்துக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதற்கு உணரக்கூடிய பக்குவ நிலையை அவன் பயிற்சி செய்ய வேண்டும். அந்த பயிற்சி செய்வதால் பகவானே அவருக்கு உள்ளுக்குள் இருந்து தன்னுடைய நிலையை உணரும்படி அவருக்கு உணர்த்துவார். சோ அந்த மார்க்கத்தை அவருக்கு வழங்குவார். நாம எந்த முயற்சி எடுக்கிறோமோ அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அதற்கு பகவான் எப்பொழுதுமே பக்க துணையாக இருப்பார். நாம் அந்த முயற்சியில் சிறிதளவு முன்னேற்றம் காணும் பொழுது பகவானும் நம்ம அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கான மார்க்கத்தை நமக்கு வழங்குகிறார். சோ அவர் பிறப்பற்றவர், அதுதான் அனாதீம் என்ற சொல். சோ இதை விட ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் வேற எதுவுமே கிடையாது. ஸ்ரீ பகவத்கீதை என்பது எந்த ஒரு சமுதாயத்திற்கும் வந்து
அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது சமுதாயத்தை சேர்ந்தது கிடையாது. இது ஒரு ஆன்மீக அகராதி. இது ஒரு சனாதன தர்மத்தினுடைய புக் ஆக்சுவலி, அதாவது வேதம் என்று சொல்லப்படுகின்றது. சோ இங்க வந்து நம்ம வந்து ஹிந்துக்கு மட்டும்தான், கிறிஸ்டியன் மட்டும்தான், முஸ்லீம் மட்டும்தான் கிடையாது. எல்லாருக்குமே பொதுவான ஒரு அகராதி எது என்றால் ஆன்மீக அகராதி பகவத்கீதை தான். இந்த பகவத்கீதையில வந்து பகவான் ஸ்வயம் அவரே எடுத்துரைக்கும் பொழுது இதற்கு மேற்பட்ட நமக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தன்மை வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாவற்றிலுமே வரக்கூடிய உண்மைகள் அனைத்துமே கடவுளுக்கு மேல யாருமே கிடையாது இல்லையா? அவரிடமிருந்தே நாம் இதை கேட்கும் பொழுது இதுக்கு ஆத்தென்டிசிட்டி நம்ம எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எவன் ஒருவன் யாராக இருந்தாலுமே அவரை பற்றி, அதாவது பகவானுடைய பிறப்பை பற்றியும் அதே அவர் பிறப்பற்றவர் என்ற உண்மையை உணரக்கூடிய அந்த பக்குவ நிலையை அவன் அடைந்திருக்க வேண்டும். சோ அதற்கு அவன் பக்தியில் வந்து அவன் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனால் உண்மையை வந்து உணரக்கூடிய நிலையை, உண்மையை உள்ளது உள்ளபடி அவனால காண முடியும். மேலும் பகவான் அனாதி என்பதை இந்த பதத்தில் வந்து எடுத்துரைக்கின்றார் இல்லையா? அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் அந்த உயிர் வாழிக்கு இருக்கும். எல்லா உலகங்களிலும் அவர்தான் மேல இருக்கக்கூடிய வைகுண்ட லோகம் கோலோகத்தை படைத்தார், இந்த பிரபஞ்சத்தையும் அவர்தான் படைத்தார் என்பதை நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? அது உண்மைதான் என்பதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அறிகின்றானோ அப்படி உணர்ந்து அறியணும். படிச்ச உடனே அறிந்து கொள்வது கிடையாது. உணர்ந்து அறிவதற்கு அவனும் வந்து பக்குவ நிலையை அடைந்திருக்க வேண்டும். மனிதர்களிடையே அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? குழப்பமற்றவனாக இருப்பான். கன்ஃபியூசிங்கே இருக்காது. குழப்பம் அடைவர்கள் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள்? ஒரு மரத்தினுடைய பல கிளைகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது இல்லையா? சோ நம்ம ஒரு ஒரு உயிர்வாழி இந்த கிளைக்கு இருந்து அந்த கிளைக்கு தாவற மாதிரிதான் நம்முடைய மனசும் வந்து இதுதான் உண்மை அதுதான் உண்மை என்று நம்மளால தாவிண்டே இருப்போம். ஆனா ஸ்திரமான புத்தி உடைய மனிதருடைய இது வந்து அந்த மரத்தினுடைய மெயின், அதாவது கிளைக்கு தான் வந்து ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அது நேரா செல்லும் டாப் வரைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு குணம், அந்த மாதிரி ஒரு மனசை நாம வந்து குணாதிசயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவன் மட்டும்தான் எல்லா பாவங்களிலிருந்தும் விலகி விடுதலை பெறுகின்றான். அவன் விடுதலை பெறக்கூடிய அந்த தன்மை வந்த பிறகுதான் அவனுக்கு இந்த உணர்வே வந்து ஆரம்பிக்கும். சோ ஒருவருடைய இருமைகளிலிருந்து அவர் வந்து நீக்கப்படுகின்றார் என்றால், அதுல இருந்து அவர் வெளியேறுகின்றார் என்றால், விமோசனம் கிடைச்சிருக்குனாக்கா கண்டிப்பா பக்தி பாதையில அவங்களுக்கு முன்னேற்றமான பாதை என்பது அமையும். அப்போ அந்த பக்தியில அவர்கள் வந்து முன்னேறும் பொழுது பகவானை பற்றி இத்தகைய உணர்வுகள் அனைத்தும், அவர் ஒரு அனாதி இல்லையா, பிறப்பற்றவர், அதுக்கப்புறம் வந்து ஆரம்பமற்றவரும் ஆகும். அதாவது அனாதி, ஆதி மற்றும் அந்தம் இது எல்லாமே நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அவர் எங்கே தொடங்குகின்றது எங்கே முடிகின்றது எதுவுமே நமக்கு தெரியாது. அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? சோ எல்லா உலகங்களில் இறைவன் இல்லையா? இந்த ஒவ்வொரு, அதாவது பௌதீக உலகமும் சரி ஆன்மீக உலகமும் சரி எல்லாவற்றிற்கும் இறைவனாக இருப்பவர் எம்பெருமான் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை நாம வந்து ஏற்படுத்தி கொண்டால் நம்முடைய பாவங்களிலிருந்து நாம வந்து விலகி இருப்போம். எஸ் மாதாஜி. மஹர்ஷ்ய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜாஹ. ஹரே கிருஷ்ண. அதாவது மஹர்ஷ்ய சப்த பூர்வ 7 பிற முனிவர்கள், சத்வாரோ மன்வஸ்ததா அதாவது 4 பிற அதாவது ரிஷிகள், அதாவது நம்ம பிரம்மருடைய பிள்ளைகள் வந்து சனதா, சனகா, சனாதனா மற்றும் சனத்குமாரா, இவங்க 4 பேரு. அதுக்கப்புறம் வந்து 7 பிற ரிஷிகள் வந்து கபிலா, இவர் என்னது ஒரு 7, அது நான் நாளைக்கு வேணா சொல்றேன், அதை நோட் பண்ணி வச்சு மறந்துட்டு வந்துட்டேன். 7 ரிஷிகள். இவங்க நான் 11 பேரும் தான் வந்து பகவானுடைய மனதிலிருந்து தோன்றியவர்கள் ஆக்சுவலி. ஓகே, மனுக்கள், மேலும் மனுக்கள். ஸோ இங்க வந்து 7 + 4 11, அதோட 14 மனுக்கள், 14 மன்வந்திரங்கள் என்று ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் 4வது அத்தியாயத்துல இல்லையா? ஸோ 14 + வந்து 11 கலந்து 25 பேர் தான் பகவானுடைய முதலில் தோன்றியவர்கள். யார் என்றால் இந்த 25 பேர்கள் என்றுதான் என்று இந்த இடத்துல இந்த பதத்துல வந்து பகவானே சொல்கின்றார். ஸோ 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்தே என் மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே, பிரஜனி இல்லையா? சோ அதாவது இனவிருத்தி சொல்லுவோம் இல்லையா, பிரஜாபதிகள் என்று சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் எல்லாமே பகவானுடைய மனதிலிருந்து தோன்றியவர்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. 7th ஸ்லோகம்.
एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्णा. ஏதாம் விபூதியும் யோகம். 7 பிற முனிவர்கள் வந்து பரத்வாஜ முனிவர், அப்புறம் விஸ்வாமித்திரர், அப்புறம் வந்து கஷ்யப்பர், இது எல்லாமே நீங்க அதாவது பிராமணர்களுடைய அவங்களுடைய ஃபேமிலி நேம் கூட இல்லைங்களா, கோத்திரங்கள் நேம் வரும். அந்த 7 பிற முனிவர்கள் அவங்க தான். அதுல சிலது மட்டும் எனக்கு இப்ப ரீகலெக்ட் பண்ண முடிஞ்சது. ஸோ பரத்வாஜ, அத்ரி, அதுக்கப்புறம் வந்து கஷ்யப், இந்த மாதிரி கௌதம முனி, இவங்க எல்லாருமே வந்து 7 ரிஷிகள்ல சில பேர். ஆக்சுவலி மீதம் இருக்கிறது நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன் நான். ஏதாம் விபூதி, அதாவது எனது இத்தகு வைபவத்தை யோக சக்தியையும் எவன் உண்மை என்று அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் இல்லை. ஒருவன் அனன்ய பக்தி செலுத்தினால் மட்டுமே இதையெல்லாம் வந்து உண்மை என்று உணரக்கூடிய பக்குவம் வரும். சோ அவர் பகவானிடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனைத்திற்கும் மூல காரணம் அவர்தான், அவருக்கு தொண்டு புரிவதொன்றே என்னுடைய தலையாய கடமை என்று உணரக்கூடிய ஒரு மனிதனுக்கே இந்த கலங்கமற்ற பக்தி என்பது அந்த நிலையில் எக்ஸாம்பிள் நம்ம கோபீஸ சொல்லலாம் இல்லையா. கோபியர்களும் சரி இல்லையா, பிருந்தாவனத்தில் இருந்தவர்கள் பகவானுக்கு எத்தனை வைபவங்கள் இருந்தாலும் அதை அவங்க பெரிதுபடுத்தவே இல்லை. அவரிடத்தில் வெறும் அன்பு மட்டும்தான் பாராட்டினார்கள். இப்ப கோலோகத்திற்கு போனாலும் அதே மாதிரிதான். அதே வைகுண்டத்திற்கு போனீங்கன்னா அங்க வைபவங்கள் நிறைய இருக்கும் இல்லையா. அதாவது ரத்தினங்களால் ஆன சிம்மாசனங்கள் இந்த மாதிரிதான் நம்ம பார்க்கலாம். ஆனா அந்த இடத்துல வந்து கோலோகத்துல அதெல்லாம் இருந்தாலும் அங்க இருக்க கோபியர்கள் அதை வந்து பெருசா நினைக்க மாட்டாங்க. பகவானிடத்தில் வெறும் அன்பு பாராட்டு ஒன்றுதான் மெயினாக நினைப்பாங்க. அங்க வந்து மாதுரிய ரசம் மற்றும் வந்து வாசல்ய ரசம் இல்லையா, அதாவது ரிலேஷன்ஷிப் தான் அங்க பெருசா நினைப்பாங்க. வைபவங்களை பெரிதுபடுத்த மாட்டார்கள். சோ நாராயணன் 4 கைகளோடு இருக்கக்கூடிய வைகுண்டத்துல வந்து எல்லாமே வந்து ப்ரொசீஜர்ஸ் இல்லையா, ப்ராசஸ் பிரகாரம் தான் பக்தி கொள்ளுவாங்க. அங்க இடத்துல அன்பு, இந்த இடத்துல அந்த ரூபத்திற்கு அந்த மாதிரியான செயல்பாடுகள் மகிமையாக தோன்றுகின்றது. அங்கெல்லாம் சிந்தாமணி கல்லே இருக்கு இல்லையா, அதாவது விலை அதை நம்ம விலையே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வேல்யூபிளான ஒரு கல். சிந்தாமணி கல் எல்லா இடத்துலயுமே பதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. மேலும் கல்பவிருட்ச மரங்கள் இல்லையா, சுரபி பசுக்கள், இது எல்லாமே மேலுலகத்துல. ஸோ அந்த கோலோகமே வந்து சுத்தி பார்க்கடல் மாதிரி தான் இருக்கும். அந்த சுரபி பசுக்களுடைய பால் வந்து அந்த கோலோகம் சுற்றி வந்து பாய்ந்தோடி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. சோ இத்தனையுமே வந்து உணரக்கூடிய அந்த மனசு வந்து யாருக்குன்னா இதை காணக்கூடிய பக்குவம். சோ இந்த பிரபஞ்சம் வந்து அண்டங்கள் படைக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் வந்து கர்ப்போதகாய் சென்று அதை உட்புகுந்து சென்று அங்கே கர்ப்போதகத்திலிருந்து 14 லோகங்கள் மற்றும் பிரம்மரை படைக்கும் பொழுது பிரம்மரும் வந்து 1000 யுகங்கள் வந்து தவம் இருக்கின்றார். சோ இந்த படைக்கும் தொழிலை வந்து பகவானிடத்தில் வந்து கேட்கின்றார். அதுதான் 2ஆம் படைப்பு. உயிர்வாழிகளை வந்து பிரம்மர் படைக்கிறது இல்லையா, விசர்க்கம் என்று சொல்கின்றோம். சோ இந்த வைபவத்தை அப்போ அந்த மந்திரங்களை வந்து வேத மந்திரங்களை எல்லாம் வந்து பயிலும் பொழுது முதலில் வந்து காட்சி அளித்தார் யாரு, பகவான் வந்து யாருக்கு, பிரம்மருக்கு. சோ பிரம்ம சமீதையில வந்து ரொம்ப அற்புதமாக வந்து எழுதுகிறார் பிரம்மர். வந்து 100 அத்தியாயங்களை கொண்டதாம். அதுல வந்து நம்ம 5ஆம் அத்தியாயம் மட்டும்தான் நம்ம படிக்கிறோம். அதுலதான் நம்ம எல்லாமே இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சிந்தாமணி இதெல்லாம் வரதெல்லாம் அந்த ஸ்லோகத்துலதான் வருது. நீங்க வேதாபேஸ்ல செக் பண்ணீங்கனாலும் இந்த பிரம்ம சமீதா உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அற்புதமான பாடல். நீங்க யூடியூப்ல எங்க வேணாலும் கேட்கலாம். இந்த பிரம்ம சமீதையினுடைய 5th சாப்டர் ரொம்ப அற்புதமான பாடல் அது. அதுல சிலது எல்லாமே பகவானுடைய உயர்ந்த ஆளுமை பத்தி ரொம்ப அற்புதமா இருக்கு. கோலோக சாட்ல கூட நம்ம வந்து அந்த தேவி தாமா, மகேஷ தாமா இதெல்லாமே அந்த பிரம்ம சமீதில இருந்து எடுத்ததுதான். சோ பிரம்மர் வந்து பகவானுடைய ரூபத்தையே கண்டார் என்று சொல்வார் ஆக்சுவலி. சோ இந்த பாகவதத்துல வந்து நம்ம வந்து இதெல்லாம் வாசிச்சுட்டு வந்திருக்கோம் இல்லையா. 2nd கேண்டோ முழுவதுமே விசர்க்கம். பிரம்மருடைய படைப்பு எப்படி, அவர் எவ்வாறு வந்து நாரதருக்கு எடுத்துரைக்கின்றார், இது எல்லாமே இல்லையா. சோ முதலில் பகவானை பற்றி வந்து பிரம்மருக்கு வந்து எடுத்துரைக்கப்பட்டது 4 பதங்களில் சதுர்ஸ்லோகில. அதுக்கப்புறம் பிரம்மர் வந்து யாருக்கு எடுத்துரைக்கின்றார், ஆக்சுவலி நாரதருக்கு எடுத்துரைக்கின்றார். நாரதர் வந்து வியாசதேவர். அதுக்கப்புறம் இது எல்லாமே எல்லா வேதங்களையுமே அவர் தான் ஏற்றி வைத்தார். சோ வேதங்கள் இயற்றப்பட்டது இந்த கலியுகம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வியாசதேவரால். அதுக்கு முன்னாடி வேதங்கள் இருந்தது. ஆனால் அப்ப இருக்கக்கூடிய அந்த மெமரி எல்லாமே எழுதி வச்சு படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் ஒரு முறை எடுத்துரைத்தாலே
அதை வந்து அழகா மனசுல பதியக்கூடிய அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருந்தது அந்த காலகட்டங்கள்ல. அதனாலதான் சத்தியயுகம், திரேத்த யுகம், துவாபர யுகத்துல எல்லாம் எங்கேயுமே எழுதி வைக்கல. இந்த கலியுகத்துல நமக்கு எல்லாமே குறையுடைய புலன்கள் இல்லையா? ஸோ அதனால நமக்கு மெமரியும் கம்மி தான். அதுக்காக தான் பிற்காலத்துல ரெஃபரன்ஸ்க்காக தான் வந்து வேதவியாசர் வந்து வேதங்களை ஏற்றி வச்சார். ஸோ பிரித்தார். ஒரே வேதத்தை 4ஆக பிரித்து நம்ம வந்து இப்ப பார்க்கின்றோம் இல்லையா, ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி ரூபத்துல இல்லையா? ஸோ இந்த பகவானை பற்றி இத்தனையுமே நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பகவானிடத்தில் வந்து பக்தி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றால், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கலங்கமற்ற பக்தியை நம்ம அவரிடத்தில் செலுத்தும் பொழுது அவருடைய வைபவத்தை எல்லாமே உண்மை என்று உணரக்கூடிய அந்த நிலை வந்து அந்த மனிதனுக்கு வந்து ஏற்படும். எஸ் 10.8 இந்த மாதாஜி சப்தரிஷிகள் காஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்ரர், கௌதமர், ஜமதக்னி, பரத்வாஜர். ஜமதக்னி வந்து இவருடைய யாரு, பரசுராமுடைய தந்தை இல்லையா, ஜமதக்னி முனிவர். அப்புறம் ஒண்ணு சொன்னீங்க இல்லைங்களா மாதாஜி, அது என்னது? அது கௌதமர் சொன்னீங்க. பரத்வாஜர் வந்து இவருடைய துரோணருடைய தந்தை இல்லையா? சோ இப்ப நம்ம எல்லாமே நம்ம கோரிலேட் பண்ணிக்கணும். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. சட்டுன்னு எல்லாம் ஞாபகம் வரல எனக்கு. எஸ். அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் பூதாபாவ சமன்விதாக. அகம் சர்வஸ்ய பிரபவோ, அனைத்திற்குமே பிரபோ என்றாலே, அதாவது பிரபு என்றாலே வந்து அந்த காலத்துல வந்து அரசருக்கு பிரபு என்று சொல்லுவாங்க. சோ ஆள்பவர். அனைத்திற்கும் இந்த ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்துமே அவர்தான் படைக்கிறார். அவர்தான் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வச்சிருக்கார் இல்லையா? ஆன்மீக மற்றும் ஜட உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நான் தான், ஆதியானவர் அவர்தான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. அகம் சர்வஸ்ய பிரபுவோ என்றது அந்த வார்த்தைக்கு இதுதான் விளக்கம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றது. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் வந்து இதயபூர்வமாக ஈடுபட்டு வந்து என்னை வழிபடுகின்றனர் என்று சொல்றார். அதாவது ஆத்ம நிலையில் இருந்து கொண்டு அதை உணர்ந்து, எஸ் இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கறது வந்து நம்ம உணரணும் இல்லையா? உணர்ந்து பக்தி கொள்ளும் பொழுது நம்ம நிலை பெற முடியும். சோ உணராமலே நம்ம பக்தி கொள்ளும் போது அதுல வந்து நிலைக்க முடியாது. சோ ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் படைத்தது எல்லாமே பகவான் தான். ஒரு முறை படைக்கப்பட்டது ஆன்மீக உலகம், அவ்வளவுதான். அது அழியவே அழியாது அந்த ஆன்மீக உலகம். நம்ம மாற்றத்திற்கு உட்பட்டது எதுன்னா இந்த பௌதிக உலகம்தான். அவருடைய கார்ணோதய கஷாயினுடைய ஒரு சுவாசத்தில் வந்து அண்டம் படைக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அழிக்கவும் படுகின்றது. அந்த ஒரு சுவாசம் வந்து ஒரு பிரம்மாவுடைய ஆயுட்காலம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இதயபூர்வமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக ஹிருதயத்தில் பகவானை வந்து வழிபடுகின்றனர். எஸ் 10.9. மச்சித்தாமத் கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. இப்போ பக்தர்களை பற்றி எடுத்துரைக்கின்றார் பகவான் இங்கே. சோ பகவானுடைய தூய பக்தர்கள் 3 விதமான பக்தர்கள் உண்டு. ஒன்று கனிஷ்ட அதிகாரி, இன்னொன்னு மத்தியம் அதிகாரி, இன்னொன்னு உத்தம அதிகாரி. அட்வான்ஸ் கிளாஸஸ் எல்லாம் நீங்க வந்தீங்கன்னாக்கா அப்போ வந்து இதெல்லாம் படிப்பீங்க. ஸோ அட்வான்ஸ் கிளாஸ் வரத்துக்கு நீங்க வந்து இந்த குவிஸ் முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கி அந்த செகண்ட் லெவல்ல நீங்க என்ரோல் பண்ணீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி இங்க வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வந்து கண்டினியூ ஆகலாம். ஸோ சீரியஸ் ஸ்டடீஸ், எஸ் அசைன்மெண்ட் பண்ணுவேன், நான் எல்லாம் பகவத்கீதையெல்லாம் வாசிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்வான்ஸ் கிளாஸஸ்ல தயவு செஞ்சு என்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் எல்லாமே பகவானில் தான் ஆழ்ந்திருக்கின்றது இல்லையா? ஸோ ஒரு பியோர் டிவோட்டி கனிஷ்ட அதிகாரி என்பவர் வந்து அப்பதான் பக்தியில வந்து முதலடி எடுத்து வச்சிருக்காங்க. பக்தி பத்தி எதுவும் தெரியாது. எஸ் நமஸ்காரம் செய்கின்றோம், கோயிலுக்கு செல்கின்றோம், அவ்வளவுதான். மத்தியம் அதிகாரி அதாவது இந்த பக்தியை வந்து எடுத்துரைக்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. சில இதெல்லாம் டிபேட் பண்ணக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஆனா எல்லாமே அவங்களால முடியாது. மத்தியம் பிரீச்சர்ஸ் எல்லாமே மத்தியம் அதிகாரியில தான் இருப்பாங்க. அடுத்து உத்தம அதிகாரி என்பவர் வந்து அவர் வந்து ஒரு லிபரேட்டட் சோலா. எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதரை நாம சொல்லலாம் இல்லையா? ஸோ ஒரு உத்தம அதிகாரி நிலையில் இருந்தவர். எங்க வேணும்னாலும் அவர் வந்து டிபேட் பண்ணி அதை வந்து
எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அந்த நிலை உண்டு அவருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலை. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்கள் வாழ்க்கை வந்து அவருடைய திருத்தொண்டிற்கே அவர்கள் அர்ப்பணித்திருக்கின்றார்கள் இல்லையா? சோ அவர்கள் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் மற்றும் என்னை பற்றி உரையாடுவதிலும் அவர்கள் வந்து பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். பகவானை பற்றி பேச பேச கேட்க கேட்க நமக்கு இன்னும் கேட்டுட்டே இருக்கணும், சொல்றவங்களுக்கும் சொல்லிட்டே இருக்கணும்னு தோணும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு அமுதம் போன்ற சுவையான இருக்கக்கூடிய இந்த அதாவது பகவானுடைய அவருடைய பேச்சு, அதை நம்ம கேட்க கேட்க நமக்கும் வந்து இன்னும் கேட்கணும்னு தோணும். அவர் என்ன உபதேசம் சொன்னாரோ அதை நம்ம திருப்பி இன்னொருத்தருக்கு சொல்லும் பொழுது நமக்கும் அந்த ஈடுபாடு என்பது வந்துவிடும். பக்தியில நாம வந்து இந்த நிலையில் கொள்ளும் பொழுது நாம அதுல ஆழ்ந்து நம்ம வந்து நம்முடைய மனதையே பறிகொடுத்து விடுகின்றோம். எஸ், 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுபயாந்தி தே. இந்த ஸ்லோகத்தை நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். பகவான் எப்படி நமக்கு வழி கொடுப்பார் அவரிடத்துல சென்று சேருவதற்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? சோ நாம எப்படி பக்தி கொள்கின்றோமோ அப்போ அதற்கேற்றவாறு பகவான் நமக்கு அந்த மார்க்கத்தை வழங்குகிறார் இல்லையா? சோ இங்க துருவன் வந்து 5 வயது சிறுவன், அவனுக்கு இருந்த அந்த அதாவது பாத்தீங்க டிட்டர்மினேஷன் இல்லையா, உறுதியை பற்றி நாம இந்த இடத்துல பாக்குறோம். எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாடு ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, அதாவது பகவானுக்கு யார் அன்புடன் எப்பொழுதுமே தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து பகவானிடம் சென்று அடைவதற்கான மார்க்கத்தை வந்து அவரே வழங்குகின்றார். சோ நீ இந்த மார்க்கத்துக்கு செல்லென்று உள்ளுக்குள்ள இருந்து அவர்களுக்கு அந்த மார்க்கத்தை அவர் வழிகாட்டுகின்றார். சோ இந்த இடத்துல துருவனுடையதை பார்க்கலாம். இந்த பாகவதத்துல வரக்கூடிய ஒன்றுதான். சோ ஆனா பின்னாடி வரக்கூடிய கேண்டோஸ்ல தான் பார்க்க போறோம் நம்ம. நாரத மகரிஷி, சோ இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? துருவனுடைய தந்தைக்கு 2 மனைவிகள் இல்லையா? துருவன் முதல் மனைவியினுடைய பிள்ளை, 2ஆம் மனைவியினுடைய மகன் தான் வந்து அரசனை அமர முடியும்னு சொல்லிட்டு தன்னுடைய சிற்றன்னை சொன்ன பொழுது தந்தை மடி மீது தனக்கு உட்கார்வதற்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற ஒரு இது வந்து போயிட்டு தன் தாயிடம் வந்து கேட்கின்றான் துருவன். சோ அப்போ அவருடைய தாயாரும் என்ன சொல்கின்றார், இது கண்டிப்பாக வந்து நீ இதையும் பகவானிடத்துல தான் கேட்கணும் இல்லையா? அததான் அவருக்கு வந்து வழி நடத்துகின்றார். உனக்கு உரிமை இருக்கின்றது என்பதை உங்க சித்தி சொன்னது உனக்கு உரிமை இல்லை என்று சொல்கின்றால் அதுதான் உண்மை. ஆனால் உனக்கு உரிமை வேண்டும் என்றால் அந்த உரிமையை பெறணும்னா எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் தான் நீ போய் கேட்க வேண்டும் அதை பற்றின்ட்டு சொல்றாங்க. சோ இறைவன் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறு பிராயத்திலேயே வந்து தன் தாயிடம் வந்து வினவுகின்றான் துருவன். சோ அப்போ அவருடைய தாயாரும் காட்டில் வந்து இருப்பதாக சொல்கின்றார்கள். ஏனென்றா அங்கதான் ரிஷிகள் முனிகள் எல்லாம் தவம் இருக்கின்றார்கள் இல்லையா? அங்கேதான் இருக்கார் பகவான் அப்படிங்கறத வந்து வழிகாட்டுகிறார். அந்த வார்த்தையை ஏற்று அவரும் வந்து காடு நோக்கி செல்கின்றார். சோ இப்படி வரும்பொழுது நாரத மகரிஷியை காணக்கூடிய பிராப்தத்தை பெறுகின்றார். சோ அவர்தான் அவருக்கு குரு கூட. அவரிடத்தில் வந்து பகவான், அதாவது நாரத மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கின்றார். நீ எவ்வாறு ஒரு குருஸ்தானம் அவருக்கு இல்லையா? சோ நான் இவருக்கும் வந்து நாரத மகரிஷி தான், பிரகலாத் மகாராஜுக்கும் வந்து நாரத மகரிஷி தான். மதுவனத்தில் வந்து துருவன் கடுமையான தவம் புரிகின்றான். பார்க்கணும் எந்த அளவுக்கு அவனுடைய அதாவது மன உறுதியை பார்க்கணும். முதல் மாதத்துல வந்து 3 பழங்கள் 3 நாட்கள் பழங்கள் வந்து 3 நாட்களுக்கு ஒரு முறைதான் சாப்பிடுவார். அதாவது ஃபர்ஸ்ட் மந்த் ஒரு மாசம் ஃபுல்லா அவருடைய தவம் இப்படி இருந்தது. 2வது மாசம் வந்து உலர்ந்த புல் இலை 6 நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு இலையை வந்து 6 நாட்களுக்கு ஒரு முறை தான் அவருடைய உணவாக எடுத்துக்கொள்வார். நம்மளால ஒரு நாள் ஏகாதசி ஒரு பொழுது இருந்தாலே நம்ம நெக்ஸ்ட் டே ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுறோம் இல்லையா? சோ அப்படின்னா நமக்கு இன்னும் அந்த உறுதி என்பது நல்ல ஸ்ட்ராங்கா ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதை நம்ம கேட்க கேட்க நம்முடைய உறுதியை நம்ம வந்து பலப்படுத்தி கொள்ள வேண்டும். 3வது மாதம் 9 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணி, அப்ப உணவு கூட கிடையாது, வெறும் நீர். 4வது மாதம் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒரு சுவாசம் வந்து ஒரே ஒரு முறை, உட்சுவாசம் வெளி சுவாசம் வந்து 12 நாட்களுக்கு ஒரு முறைன்னா அப்ப அந்த பூரக்கா கும்பக்கா ரேச்சக்கா எப்படி இருக்கணும் சொல்லுங்க இல்லையா? பூரக்கா அவருடைய உட்சுவாசம் நீண்டதாக இருக்கும். அந்த புடிச்சு இழுத்து வைக்கிறது 12 நாள், விடுறது 12 நாள் ஆன பிறகு ரேச்சக்கா இல்லையா? அவ்வளவு மனதுல உறுதியோடு அவருடைய பக்தியை அந்த இடத்துல பாக்குறோம். மாதம் 5 ஒரே காலில் நகராமல் நின்று தவம் புரிதல்.
அதையும் அவர் வந்து செய்தார். துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதைக் கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை வந்து உச்சரித்தார். அதாவது வாசுதேவ மந்திரம் ஓம் நமோ அதாவது வாசுதேவாய நம அதையும் வந்து உச்சரித்தார். துருவனின் தவத்தால் 3 உலகம் ஃபர்ஸ்ட் யாருக்கு? நம்ம இந்திரனுக்கு தான், அவனுடைய பதவிக்கு தான் ப்ராப்ளம் நினைப்பான் எப்பவுமே இல்லையா? துருவனுடைய தவம் வந்து தாக்கம் எங்கே வரைக்கும் செல்கின்றது? அந்த தேவ உலகம் வரைக்கும் செல்கின்றது, தேவர்களிடத்துல. அவனுடைய கட்டை விரல் வந்து பூமியை வந்து கீழே வந்து தள்ளியது. அவ்வளவு பிரஷர். அந்த அளவுக்கு அவருடைய தவ வலிமை என்பது கீழே அழுத்தக்கூடிய தன்மைக்கு வருகின்றது. பகவான் அவன் முன் தோன்றிய பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார். நம்ம ஆழ்ந்த சிந்தனையில் பகவானை வந்து நினைத்து கொண்டால், பக்தி கொள்ளும் பொழுது நமக்கு அந்த உணர்வு ஏற்பட்டால் கண்டிப்பாக அதற்கு மேற்பட்ட பேரானந்தம் எதுவுமே இருக்காது இல்லையா? பகவானுடைய ரூபத்தை காணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சா நம்ம எவ்வளவு பெருமிதம் கொள்வோம் இல்லையா? ஆனந்தம் கொள்வோம். அதே மாதிரி துருவன் பகவானுடைய அந்த ரூபத்தை மனதில் நினைத்து கொண்டு பக்தி செய்தான். அந்த உருவத்தையே பகவான் மறைக்க செய்து அவனை வந்து இந்த உலகத்திற்கு வந்து விழிப்புணர்வு செய்தார். அவர் வந்து கண்களை திறக்க செய்தார். தனது பாஞ்சஜன்யம் அந்த சங்கால இல்லையா துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும்படி திறனை வழங்கினார். பகவானை புகழாரம் பாடினான். அப்படின்னா அந்த 5 வயது சிறுவனுக்கு இருக்கக்கூடிய அந்த உறுதியை பார்க்கணும் இல்லையா? 11வது ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி. தேஷாமே வானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாம்யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. ஞான தீபேனா இல்லையா? ரொம்ப முக்கியம். ஞானம் எனும் சுடர் விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. மேல அதாவது சுகதேவ கோஸ்வாமி இடத்துல வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து அதாவது தன்னுடைய மரணம் 7 நாட்களில் நிகழப்போகின்றது என்பதை வந்து தெரிந்த பிறகு ஸ்ருங்கி முனியினுடைய சாபத்தினால் அவர் வந்து 7 நாட்களில் மரணத்தை ஸ்வீகரிக்க, இதுவும் பகவானுடைய ஏற்பாடுதான். பிறக்கும் பொழுதே வந்து புனர்ஜென்மம் எடுத்தவர் தான் பரீட்சித் மகாராஜ் இல்லையா? அப்பொழுதே பகவானுடைய அருளை பெற்றவர் தான் அவர். ஒரு தூய பக்தர். மேலும் தன்னுடைய இடத்திற்கு அவர் வந்து சேரணும்ன்றதுக்காக இந்த ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தினார். 7 நாட்களில் அவர் வந்து பாம்பு கடித்து மரணிக்க வேண்டியது அந்த சாபம் இல்லையா? ஸ்ருங்கி முனியுடைய சாபம். 7 நாட்கள் நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? என்ன சொத்து, என்ன செய்யலாம், இப்படிதான் நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா அவர் என்ன செய்தார்? தன்னுடைய பொறுப்புகளை எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய மகனுக்கு மணிமுகுடம் சூட்டிவிட்டு, ஜெயமே ஜெயம் அவருடைய மகன் பேர், அவனுக்கு மணிமுகுடம் சூட்டிவிட்டு சுகதேவ கோஸ்வாமி இடத்துல வர்றார். ஆக்சுவலி இங்க அதாவது அவர் வந்து யமுனை நதிக்கரையோரம் வந்து பக்தி கொண்டு எதையுமே உணவு எதுவுமே எடுத்துக்காம பக்தியில் மட்டும் திளைத்து தன் பகவானிடத்தில் சேரணும்ன்ற அந்த ஒரு உறுதியோட வந்து அந்த யமுனை நதிக்கரையோரத்துல உட்கார்றார். அப்ப இந்த விஷயம் எல்லா இடங்களிலுமே பரவ ஆரம்பித்த போது எங்கெங்கயோ இருந்த ரிஷி முனிகள் எல்லாருமே அந்த இடத்துல வந்து சேருகிறார்கள். நாரதர் கூட இருக்கார் இந்த பிக்டோரியல்ல பாத்தீங்கன்னாக்கா இல்லையா? சுகரும் வந்து அந்த இடத்தை வந்து சேரும் பொழுது அவரிடத்தில் வந்து கேட்கின்றார், இந்த 7 நாட்களை நான் என்ன பகவத் தொண்டை எவ்வாறு புரிவது என்று. அந்த இருவருக்கும் நடந்த உரையாடல் தான் பாகவதமாக பார்க்கின்றோம் இல்லையா? இந்த பாகவதம் முதலில் வந்து யாருக்கு எடுத்துரைக்கப்பட்டது என்றால் பகவான் ஸ்வயம் வந்து பிரம்மரிடத்திலிருந்து நாரதரிடத்திலிருந்து வியாசதேவர் வந்து அதை வந்து 18,000 ஸ்லோகங்களாக எழுதினார். சுகதேவ கோஸ்வாமி தன் தாயினுடைய அதாவது அவர் இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கு. சுகா என்றால் வந்து கிளி என்று பொருள் இல்லையா? அவர் அந்த கிளியாக வந்து அதாவது மேல இருக்கக்கூடிய கோலோகத்தில் இருக்கக்கூடிய கிளி. அங்கிருந்து பறந்து வந்து இந்த அதாவது சிவபெருமானுடைய அவருடைய கைலாயத்தில் இருந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பாஷணை வந்து இந்த கிளி கேட்கிறது, இந்த பாகவதத்தை இல்லையா? அதேதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி மீண்டும் வந்து எடுத்துரைக்கின்றார். தன் தந்தையிடம் இருந்தும் கேட்டுக்கொள்கின்றார் இந்த பாகவதத்தை. இப்படி பரம்பரை வாயிலாக வந்ததுதான் இந்த ஸ்ரீமத் பாகவதம் கூட. இந்த அதாவது பரீட்சித் மகாராஜுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதுக்கெல்லாம் விடை கொடுக்கப்படுகின்றது. கீழே வந்து கபிலமுனி சாங்கிய யோகத்தை பற்றி தன்னுடைய தாயான தேவஹூதிக்கு வந்து எடுத்துரைக்கின்றார். இது பாகவதம் 3rd கேண்டோ. சாங்கிய தத்துவம் என்பது என்ன? இந்த மனசு, சூக்ஷ்மம் மற்றும் சூழ உடல், இவைகளுடைய செயல்பாடுகள், இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் வந்து சாங்கிய யோகம் இல்லையா?
அதுதான் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் இந்த கொடுத்திருக்கிறது. சோ இந்த தேசாம் ஏவானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞான ஜம் தமஹ நாஷாயாம் யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. இல்லையா, நாம் எல்லாருமே அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்கள் தான். சோ அதற்கு அகம் என்றால் பகவானை குறிக்கின்றது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த அஜ்ஞானத்தை வந்து நாஷயாம் அதை வந்து அது வந்து அழிக்கின்றார் இல்லையா. சோ எவ்வாறு அதை அழிக்கின்றார்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதாவது அஜ்ஞானத்தை என்றால் ஞானம் என்னும் தீபத்தை ஏற்றி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதாவது அஜ்ஞானத்தை வந்து பகவான் அழிக்கின்றார். ஞான தீமேன பாஸ்வதா. சோ அவர்களிடம், அதாவது பகவானிடம் பக்தி கொள்பவர்களிடத்தில் வந்து விசேஷ கருணையை காட்டுவதற்காக. சோ இது எல்லார்கிட்டயுமே இருக்கக்கூடிய ஒரு சுபாவம் தான். எல்லாருக்கும் என்ன பொதுவா கொடுக்கணுமோ அதை நம்மளும் கொடுக்குறோம். ஆனா நம்மளையே நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏதாவது ஸ்பெஷலா கொடுக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா. அதே மாதிரிதான் பகவானும் இந்த பிரபஞ்சத்தை படைத்தார், எல்லோரையுமே ரட்சித்து கொண்டிருப்பவரும் அவர்தான். ஆனா தன்னுடைய பக்தர்களை இன்னும் கொஞ்சம் பிரத்யேக கருணை கொண்டு ரட்சிக்கின்றார். சோ அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் எல்லாருடைய ஹிருதயத்திலுமே வசிக்கிறார். ஆனால் அவர்களுக்கு வந்து அறியாமையில் இருந்து பிறந்த இருளை, அதாவது அறியாமை என்பது எப்பொழுதுமே நாம் இருளுக்கு ஒப்பிட வேண்டும், ஞானம் எப்பொழுதுமே பிரகாசத்திற்கு ஒப்பிட வேண்டும். இது ரெண்டு நாம் எப்பவுமே இந்த அனாலஜி ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம இல்லையா. ஓமையை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இருள் என்றாலே அஜ்ஞானம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஞானம் என்றாலே வந்து பிரகாசம் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சுடர்விட்டும் தீபத்தினால் அழிக்கின்றேன்னு சொல்லிட்டார் பகவான். 12 and 13. எஸ் வாசிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச. சோ இது இவ்வாறு பகவான் எல்லாத்தையும் எடுத்துரைக்கும் பொழுது இப்ப உணர ஆரம்பிக்கின்றார் அர்ஜுனர். அர்ஜுன உவாச்ச பரபிரம்மம். அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவமஜம் விபும் ஆஹுஸ்த்வாம் ரிஷய சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவீஷி மே. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனன் எடுத்து சொல்லுகின்றான். பர என்றால் நித்தியம், பரபிரம்மம் அதாவது பரபிரம்மம் அவர்தான் இல்லையா. பரம் தாம அதாவது தாம் என்றால் அடைக்கலம், அதாவது ஷெல்டர், நிழல் என்று சொல்லலாம் இல்லையா. சோ நித்தியமான நிழல் எல்லா உயிர் வாழிகளுக்கும் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் தான் இல்லையா. பவித்ரம் அதாவது தூய்மையானது இல்லையா. பரமம் நித்தியம் பவான். புருஷம் சாஸ்வதம் திவ்யம், புருஷா இல்லையா. இஸ் த புருஷா, சுப்ரீம் காட் இல்லையா. சாஸ்வதம் இருக்கக்கூடியது, நிலைத்திருக்கக்கூடிய தன்மை இல்லையா. திவ்யம் என்பது அதாவது மேன்மையானது. ஆதி தேவம் அதாவது முதன்மை கடவுள், பிரிமிவல் லார்ட். அஜம் விமுமக. இவ்வாறாக வந்து முன்ன காலத்துல வந்து யார் சொல்லியிருக்காங்க? ஆஹுஸ்வாம் ருஷய, அதாவது ரிஷிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சர்வே யாரெல்லாம்னாக்க தேவ ரிஷி நாரதர் சொல்லியிருக்காரு, அசிதர் சொல்லியிருக்காரு, தேவலர் சொல்லியிருக்காரு, வியாசரும் சொல்லியிருக்காரு. இப்ப ஸ்வயம் வந்து நீங்களே வந்து எனக்கு பிரவிஷ்யேமி எடுத்துரைக்கின்றீர்கள் என்று இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து சொல்கின்றான் இல்லையா. சோ நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம் இல்லையா. அனைவருக்குமே அடைக்கலம் பகவான் தான். மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியமும் நீங்க தான். நீரே நித்தியமானவர், எப்பொழுதும் நிலைத்திருப்பவர் அவர்தான். திவ்யமானவரும் ஆதி தேவரும் நீங்க தான். பிறப்பற்றவர், மிக பெரியவர், அனைவருக்குமே பெரியவர் அவர்தான். உண்மை பற்றி இந்த மேல சொன்ன இந்த உண்மைகளை எல்லாமே நாரதர் சொல்லியிருக்காரு, அசிதர் சொல்லியிருக்காரு, தேவலர் சொல்லியிருக்காரு, வியாசரன் சொல்லியிருக்காரு. இந்த மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி ஆல்ரெடி செய்திருக்காங்க. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படிங்கறத வந்து அர்ஜுனர் வந்து சொல்கின்றார். 14 and 15 வாசிங்க மாதாஜி. சர்வமேதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹி தே பகவன் வ்யக்திம் விதுர்தேவான தானவாஹ ஸ்வயமேவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவ தேவ ஜகத்பதே. எஸ், தேவர்களுக்கெல்லாம் தேவர், ஜகத்பதே இந்த ஜகத்துக்கே வந்து தந்தை அவர்தான் இல்லையா, உரிமையாளர். சோ கிருஷ்ணர் வந்து சொல்றார், கிருஷ்ணா தாங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன் இல்லையா. சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வசதி கேசவா. அதாவது மாம் என்றால் இந்த இடத்துல அர்ஜுனரை குறிக்கின்றது. சோ கேசவா என்று பகவானை வந்து எடுத்து சொல்கின்றார். அவரு
நாஹி தே பகவன் யக்திம் விதுர் தேவானா தானவா. அதாவது தாங்கள் எனக்கு கூறியவற்றை சர்வம் இவ்வளவு சொன்னார் இல்லையா, எல்லாம் உண்மை என்று நான் முழுமையாக ஏற்கின்றேன். அக்செப்டன்ஸ் இல்லையா, நம்பிக்கை மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு நமக்கு இருந்தால் நம்ம கண்டிப்பாக இறைவன் தாழ் பணியக்கூடிய அந்த பக்தியை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும் இல்லையா. சோ தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தக்க இந்த அதாவது அவருடைய இந்த உண்மையை அவர்கள் அறிய முடியாது. சோ ஸ்வயம் பகவானே எடுத்துரைத்தால் மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. இப்ப நாமளும் இதை வாசிண்டே அவருடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யணும். மேலும் பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நாம செய்ய வேண்டிய கடமையும் கூட. மேலும் அனைத்திற்கும் மூலம் இல்லையா, ஸ்வயம் ஏவாத்மனாம் வேதத்வம் புருஷோத்தம, புருஷர்களிலே உத்தமமானவர் இல்லையா. அகிலத்தினுடைய இறைவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவதேவ ஜகத்பதே அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருப்பவர், இந்த ஜகத்துக்கே பதி அப்படின்னாக்கா இஸ் த சுப்ரீம் காட் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். இந்த பதத்தை நாம ஞாபகம் வச்சுக்கணும். 10.15 பகவானை பற்றி பகவானால் மட்டும்தான் அவருடைய அந்தரங்க சக்தியால் புரிந்து கொள்ள முடியும். வேறு யாராலுமே முழுமையாக அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியாது என்பது ரொம்ப கிளியரா எங்க இடத்துல பகவானுடைய ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கு. எஸ் 17-18 ரெண்டு வாசிங்க மாட்டாங்க. கதம் வித்யாமஹம் யோகின் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன்மயா விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயக் கதய த்ருப்திர்ஹி சுண்வதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்படி உன்னதமான நிலையில இருக்கக்கூடிய பகவானை நாம் எப்படி இடையறாது நினைப்பது இல்லையா. அது ரொம்ப சிரமமான காரியம் இல்லையா. நமக்கு தான் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இந்த இடத்துல இல்லையா. இந்த பக்கத்துல இருந்து நமக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வரும், அந்த பக்கத்துல இந்த பக்கம் சத்வத்துல அந்த பக்கம் ரஜோ, இந்த பக்கம் தாமசிக்கல. சோ மனசு எப்படியெல்லாம் அலைப்பாயக்கூடிய ஒன்று இல்லையா. அதை நிலை நிறுத்துவது என்பது மிக கடினமான காரியம் இல்லையா. நான் உம்மை இடையறாது நினைப்பது அறிவதும் எங்கனம். எப்படி நான் கண்டினியூஸா உங்களை நினைச்சுட்டே இருக்க முடியும், உங்களை எப்படி நான் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா, தெரிஞ்சு கொள்ள முடியும். வேறு எந்த உருவங்களில் உங்களை நாம் நினைவு கொள்ள முடியும். சோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது பகவானை நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அர்ஜுனர் கேட்கின்றார். சோ ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து எனக்கு விவரமாக கூறவும். சோ வைபவங்கள், பகவானுடைய வைபவங்கள் எல்லையற்றவை இல்லையா. அதுல சிலது மட்டும் இப்ப பகவான் சொல்ல போகின்றார். அடுத்து நம்ம பார்க்க போறோம். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபொழுதும் அதாவது அயர்வு அடைவதே கிடையாது. நமக்கு தளர்ச்சியும் வராது. இன்னும் கேட்டுட்டே இருக்கலாம். பகவத்கீதையை சொல்லிட்டே இருக்கலாம், கேட்டுட்டே இருக்கலாம் இல்லையா. அதுவே நமக்கு பசி கூட எடுக்காது. இது ஒண்ணு மட்டும் சத்தியம்தான். நம்ம சொல்லணும்னா பகவத்கீதை 18 நாட்கள் ப்ரோக்ராம் கண்டினியூஸா நடத்துறவங்களுக்கு ஒரு எனர்ஜி கண்டிப்பா இருக்கும் எப்பவுமே. ஏன்னா இது பகவத் கைங்கரியம் இல்லையா. அதனால எப்பொழுதுமே நமக்கு அயர்வு வராது. கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சோர்ந்து போனாலும் கிளாஸ்ல நம்ம இன்வால்வ் ஆயிட்டா கண்டிப்பா நம்ம அதுல மூழ்கி போய் விடுகின்றோம் இல்லையா. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது, இது அர்ஜுனனுடைய இது இல்லையா, நமக்கும் இதே மாதிரி நிலைதான் ஏற்படும். கேட்டுட்டே இருக்கணும்ன்றது தோணும் இல்லையா. இப்போ ஷமீனா மாதாஜி சொன்னாங்க, இது 3வது முறை நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. எஸ், அவங்களுக்கு இன்னும் கேட்க வைக்கிறதுக்கான மார்க்கத்தை பகவான் கொடுத்துட்டே இருக்கார் இல்லையா. சோ பக்தி அவர்களுக்கு நல்வழி கொடுக்கட்டும்ன்ற பிரார்த்தனைகளோட நான் மேலும் இதை கண்டினியூ பண்றேன். உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அப்படின்னா பகவான் இன்னும் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் அர்ஜுனர். சோ அவர் எடுத்துரைக்கணும், அவருடைய வைபவங்களை பற்றி எல்லாம் எடுத்துரைக்கணும்னு சொல்லிட்டு கொஸ்டினா வைக்கிறார். யாரு? அர்ஜுனர். எஸ் 19th. பகவானு வாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யாஹ்யாத்ம விபூதயः பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. அப்படியே ஆகட்டும்ட்டு பகவான சொல்றார். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். அதாவது பகவானுடைய அந்த திவ்யமான தெய்வீகத்தன்மையான தோற்றங்களை பற்றி சிலதை தான் சொல்ல போறார். ஆனால் முக்கியமானவற்றை மட்டுமே நான் கூற போகின்றேன். இம்பார்ட்டன்ட் சிலது எல்லாமே. இதெல்லாம் இப்ப சூரியனை பார்த்தால் அது பகவானுடைய சொரூபம், சந்திரனை பார்த்தால் அது பகவானுடைய சொரூபம் இல்லையா.
நவகிரகங்களிலே சூரிய சந்திரனை பார்த்த உடனே நம்ம வந்து பகவானுடைய சொரூபம் என்று நினைவில் வரும். நினைவு கொள்வதற்காக எடுத்துரைக்கப்படுவதுதான் இது. ஆனா எல்லாவற்றிலுமே பகவான் இருக்கின்றார், அது வேறு. பட் இது அட்லீஸ்ட் இது பார்த்த உடனே இது பகவானுடைய நினைவு வரணும் இல்லையா? சிலதெல்லாம் ஒருத்தரை பார்த்தா அவங்களுக்கு பிடிச்சமான உணவை நம்ம எங்கேயாவது சாப்பிட போகும்போது ஐயோ இது அவருக்கு பிடிக்கும் இல்லைன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான். சோ நாம நினைவில் கொள்வதற்கு சில உதாரணங்களை வந்து கேட்கின்றார் பகவானிடத்தில் வந்து அர்ஜுனர். எனது வைபவங்களோ எல்லையற்றவைன்னு சொல்லிட்டார் பகவான். சோ இப்போ இந்த 21வது ஸ்லோகத்திலிருந்து 38வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பாக்குறோம். 12 ஆதித்யர்கள். ஆதித்யர்கள் என்பது அதாவது அதிதி என்னுடைய பிள்ளைகள். சோ கஷ்யப முனிவருக்கு 2 மனைவிகள், ஒன்று வந்து அதிதி, இன்னொன்று தைத்தி. தைத்தியர்கள் வந்து அசுரர்களை அசுர குலம் அது. அதே மாதிரி அதித்தி வந்து தேவர்களுடைய இது வம்சம். சோ 12 ஆதித்யர்களில் வந்து விஷ்ணு நான் அப்படின்னு சொல்றார். அந்த சொரூபத்தில் நான் இருக்கின்றேன், கிருஷ்ணராகிய நான் இந்த வடிவமாக இருக்கின்றேன் என்று இப்ப இந்த பதங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி திலங்கும் சூரியன், அதாவது எரிகின்ற இந்த பிரகாசப்படுத்தக்கூடிய இதுல வந்து சூரியன் நான் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சத்தையே பிரகாசப்படுத்துகின்றது இல்லையா? சோ அப்ப சூரியனும் வந்து பகவானுடைய சுரூபம் என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துக்களில் நான் மரிஷி. அதாவது மருத்துக்கள் என்றால் காற்றுகள், அதாவது தெய்வீகமான காற்றுக்கள் என்று சொல்வார்கள். அதுதான் மருத்துக்கள். அதுல மரிஷி எனக்கூடிய காற்று, அந்த வகை வந்து நான் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அதுல வந்து சந்திரன் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. வேதங்களில் நான் சாமவேதம். 4 வேதங்கள், ரிக், யஜுர், சாம மற்றும் அதர்வா இல்லையா? இந்த 4 வேதங்களில் வந்து சாமவேதம். இந்த சாமவேதத்திலையும் இன்னொரு பகுதி நான் சொல்வார். அதுக்கப்புறம் தேவர்களில் நான் இந்திரன். ஏன்னா தேவர்களுக்கு தலைவன் யாரு? இந்திரன். அந்த இந்திரனுடைய சொரூபமும் நான் தான் சொல்லிட்டாரு. புலன்களில் நான் மனம். எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு புலன் இல்லையா? இந்த மனசு வந்து அதாவது ஒரு நல்ல நண்பனாகவும் ஆக முடியும், எதிரியாகவும் ஆக முடியும் இல்லையா? அவனை போல ஒரு எதிரியும் யாரும் கிடையாது, அவனை போல நண்பனும் யாரும் கிடையாது. சோ புலன்களிலே அவ்வளவு ஸ்ட்ராங்கானது இல்லையா? மனதை, காற்றை கூட அடக்கி விடலாம், ஆனால் மனதை என்னால கட்டுப்படுத்த முடியாதுன்ட்டு அஷ்டாங்க யோக பயிற்சியில அர்ஜுனர் சொல்வார் இல்லையா? சோ உயிர் வாழிகளில் நாம் எல்லாருமே உயிர் வாழிகள். இந்த உயிர் வாழிகளுக்குள் இருக்கக்கூடிய உயிர் சத்து, அதாவது கான்சியஸ்னஸ் இல்லையா, உணர்வு, அந்த சொரூபமும் நான். சோ இந்த இடத்துலயும் மீண்டும் வந்து ஊர்ஜிதப்படுத்துகின்றார் பகவான். சோ நான் இல்லாமல் நீங்க யாருமே இயங்க முடியாது என்பதை நாம இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டும். 11 ருத்திரர்களில், அதாவது சிவபெருமான் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. யக்ஷ ராட்சசர்களில் வந்து குபேரன், அதாவது யக்ஷர்களில் வந்து குபேர கடவுள், அந்த சொரூபமும் பகவான் தான். வசுக்களில் வந்து நான் வந்து நெருப்பு, அதாவது அக்னி தேவன் என்று சொல்றார். மலைகளில் நான் மேருமலை. மேலும் சேனாதிபதிகளில் வந்து கார்த்திகேயன், அதாவது முருகன், ஸ்கந்தன். சோ அப்போ இவரு கணபதி நான் இல்லையன்னு நம்ம கேட்க கூடாது கொஸ்டின் இல்லையா? சோ எல்லா ரூபத்திலும் அவர் இருக்கார். ஆனால் இந்தந்த ரூபத்தை நாம் பார்க்கும்போது நீங்க வந்து பகவானை நினைவில் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் சிலதை மட்டும்தான் பகவான் இந்த இடத்துல சொல்கின்றார். புரோகிதர்களில் வந்து பிரகஸ்பதி நான், அதாவது இந்திரனுக்கே வந்து அதாவது சீஃப் பிரீஸ்டா இருக்கக்கூடியவர் இல்லையா பிரகஸ்பதி. நீர்நிலைகள் எத்தனையோ இருக்கு இல்லையா? ஒரு குளம், குட்டை, அதுக்கப்புறம் கிணறு, அதுக்கப்புறம் வந்து நதி நீர், அதுக்கப்புறம் கடல் இல்லையா, அதாவது பெருங்கடல், சமுத்திரம். சோ அந்த நீர் தேக்கங்களிலே வந்து அவர் வந்து ஒரு சமுத்திரம், அதாவது பெருங்கடல் என்று சொல்லப்படுகின்றது. மகரிஷிகளில் வந்து பிருகு முனி அவர். சப்தங்களில் வந்து ஓங்காரம் என்பதுதான் சொல்லியிருக்கு. ஆல்ரெடி நம்ம 7வது சாப்டர்லயும் படிச்சிருக்கோம் இல்லையா? ஓங்கார ரூபத்தில், சப்தத்தின் ரூபத்தில் நான் இருக்கின்றேன் என்று சொல்வார். அதாவது நீரினுடைய சுவை, அப்புறம் ஓங்கார சப்தம், இது எல்லாமே படிச்சோம் இல்லையா? யாகங்களில் வந்து நாம சொல்லக்கூடிய அந்த திருநாம ஜபங்கள் எல்லாமே என்னுடைய சுரூபம் தான் சொல்லிட்டார். அசையாதவற்றில் நான் இமயமலை. சோ இமயமலை தான் எல்லாத்த விட பெரிய மலை இல்லையா? சோ நம்ம இந்தியா பரத கண்டத்தில் அந்த இமயமலையாக இருப்பது நான் என்று சொல்லிட்டார். எல்லா மரங்களிலுமே வந்து, அதாவது அரச மரமும் ஆலமரமும் ஒரே பொட்டானிக்கல் ஃபேமிலி தான். சோ ரெண்டுமே அவருக்கானதுதான். ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம ஆலமரத்தை சொல்கின்றோம். ஏனென்றால் பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ல நம்ம ஆலமரத்தை அதை பற்றி பேச போறோம் புருஷோத்தம யோகத்துல. ஓகே. தேவ ரிஷிகளில் நான் நாரதர். சோ நாரதரும் பகவானுடைய சுரூபம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கந்தர்வர்களில் நான் சித்திரரதன். சித்தர்களில் நான் கபில முனி. அது மாதிரி குதிரைகளில் வந்து
உச்சேஸ்வரன் நான். அது பார்க்கடலை கடையும் பொழுது வந்து நமக்கு ஐராவதம், உச்சேஸ்வரம் இல்லையா, எல்லா பசு எல்லாமே கிடைக்குது இல்லையா, அமுது சுரபி எல்லாமே கிடைக்கிறது நமக்கு. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம்னு சொல்லிட்டாரு. மனிதர்களில் நான் மன்னன் இல்லையா. சோ மன்னன் தான், அவர் தான் அதாவது சீஃப் இல்லையா. அதனால அந்த ஒரு மன்னன் என்ற ரூபத்திலும் வந்து அரசாண்டு கொண்டிருப்பவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், இது இவருடைய இது இந்திரனுடைய ஆயுதம் தான் வஜ்ராயுதம். பசுக்களில் நான் சுரபி, இந்த சுரபி பசுக்கள் எல்லாம் வந்து மேலுலகத்துல கோலோகத்துல இருக்கு. இன விருத்தியாளர்களில் நான் மன்மதன் சொல்லிட்டார். சர்ப்பங்களில் நான் வாசுகி அப்படின்னு சொல்றார். அதாவது 1000 தலைகளுடைய பல தலைகளுடைய நாகம் வந்து ஆதிசேஷனும் நான் என்று சொல்கின்றார். நீர்வாழ் இனங்களில் வந்து வருணன் நான். முன்னோர்களில் வந்து ஆரியமான் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். நீதிபதிகளில் நான் யமன், யமனை போல நீதிபதி இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது இல்லையா. நாம் என்ன தவறிழைத்தாலும் அதற்கு தண்டனை உண்டு, நாம் ஆற்றிய புண்ணியங்களுக்கும் நமக்கு பலன்கள் உண்டு. சோ தைத்திய அசுரர்கள் அதில் பிரகலாதன்னு சொல்லிட்டார். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், அதித்தி தைத்தி 2 மனைவிகள். சோ அதித்தி வந்து தேவ வம்சம், அதே மாதிரி தைத்தி வந்து அசுர வம்சம். சோ மேலும் இந்த பிரகலாதன் இல்லையா, பலி மகாராஜ் கூட அதே வம்சம்தான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், காலத்தினுடைய சுரூபமும் வந்து நம்ம நாளைக்கு அத்தியாயத்துல படிப்போம் விஸ்வரூபத்துல. ஸோ முதல்ல விஸ்வரூபத்துல இருப்பார், அதுக்கப்புறம் காலரூபம் ஆவார். ஸோ அதனால வந்து காலரூபம் வரும்பொழுது எல்லாவற்றையும் அழிவை பற்றி எல்லாம் அந்த இடத்துல பார்ப்போம். மிருகங்களில் நான் சிங்கம், காட்டுக்கு ராஜன் சிங்கம் இல்லையா. பறவைகளில் நான் கருடன், மேலும் தூய்மைப்படுத்துவதில் காற்று. ஸோ எவ்வளவு அதாவது கெட்ட துர்மணமாக இருந்தாலும் பலமான ஒரு காற்றடித்தால் வந்து அந்த துர்மணம் கூட இல்லாத இடம் போய்விடும் இல்லையா. ஸோ அதனால வந்து தூய்மைப்படுத்துவது அது காற்றை விட வேற எதுவுமே பெருசு கிடையாது. ஆயுதம் தரித்தவர்களில் வந்து அதாவது ஸ்ரீராமன் நான். மீன்களில் நான் மகர மீன், அதாவது சுறா மீன். பாயும் நதிகளில் வந்து கங்கை. எல்லா படைப்புகளிலுமே தொடக்கம் மத்தியம் முடிவு எல்லாமே அவர்தான். எங்கே தொடங்குகின்றது, எது நடுவு, எது வந்து இறுதி என்பது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். அறிவில் வந்து ஆன்மாவை பற்றிய அறிவு, அந்த சொரூபமும் பகவான் தான் சொல்லிட்டார். விவாதிப்போதில் வந்து அதாவது இறுதியாக வரக்கூடிய அந்த உண்மை, முடிவான உண்மை வந்து அந்த சொரூபமும் பகவானுடைய சொரூபம். எழுத்துக்களில் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கார் இல்லையா. அந்த அகாரம் என்னக்கூடிய அந்த ரூபமும் பகவானுடைய சொரூபம் என்பதை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. 2 சொற்கள்ல வந்து இரட்டை சொல் இல்லையா, கூட்டு சொற்கள்ல. அடுத்து காலத்தில் தீராத காலமும் பகவான் தான். படைப்பாளிகளில் பிரம்மா, பிரம்மாவும் பகவானுடைய சொரூபம் தான் இல்லையா. எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம், இந்த மாதிரியான நிலைகள் அனைத்திலுமே வந்து பகவானுடைய சொரூபத்தை நாம பார்க்கின்றோம். பெண்களில் இருக்கக்கூடிய இத்தனை டேலண்ட் இல்லையா, அதாவது புகழ் மற்றும் அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இத்தனை ரூபத்திலுமே ஒரு பெண்ணுக்கு இத்தனையும் இருந்தா அந்த ரூபத்தில் வந்து பகவான் அவளோடு குடிக்கொண்டிருக்கின்றார் என்று அர்த்தம். ஒரு பெண்ணிடத்தில் புகழ் எண்ணக்கூடிய அந்த நிலை ஏற்படுகின்றது என்றால் பகவான் புகழ் எனக்கூடிய அந்த ரூபத்தில் அந்த பெண்ணோடு இருக்கின்றாள். மேலும் அதிர்ஷ்டம், சில பெண்கள் வந்து ரொம்பவுமே அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்களாக அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீடு மேன்மை அடைந்திருக்கும் இல்லையா. சோ அந்த அதிர்ஷ்டத்தினுடைய சொரூபத்துல பகவான் இருக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பேசக்கூடிய அழகான பேச்சு இல்லையா, ஞாபக சக்தி, அதாவது ஆண்மகன் வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு மறந்து போயிடுவாங்க, ஆனா வீட்டுல இருக்க பெண்கள் அதை நினைவுபடுத்தி வந்து இது இன்ன நடந்ததுன்னு நிறைய வீட்டுல இதுதான் நடக்கும் இல்லையா. சோ ஆண்களுடைய நேச்சர் அதுதான். சோ தட் இஸ் அவங்களுடைய டிராபேக். இது பெண்ணுடைய பாசிட்டிவ் பாயிண்ட் ஆக்சுவலி இல்லையா. சோ ஞாபக சக்தி, அறிவு இல்லையா, உறுதி வந்து கண்டிப்பா ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து பெண்களுக்கு தான். நம்ம மேங்களூர் இஸ்கான்ல ஒரு பிளஸ் என்ன சொல்லலாம்னாக்கா, இதுல நிறையவே வந்து பெண் பக்த கோடிகள் தான் நிறைய இருக்கிறது. இந்த டீச்சர்ஸ் கூட பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான். சோ பக்திக்கு வந்து முதன்மையாக நிற்பது பெண்களும் தான் அப்படின்றதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. பொறுமைக்கே உதாரணம் என்பது பெண் தான். சோ சாம வேதங்களில் வந்து பிருகத் சாமம் என்பது அவருடைய அந்த ரூபம் அவர் என்று சொல்கின்றார். கவிதைகளில் காயத்ரி மந்திரத்தினுடைய அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய ரூபத்தில் இருப்பவரும் பகவான் தான். மாதங்களில் மார்கழி, பருவங்களில் வந்து வசந்த காலம், ஏமாற்றுபவத்தில் சூதுன்னு சொல்றார். இப்ப சகுனியை விட இவரே வந்து பெரிய சூது செய்வார் இல்லையா. சூது செய்தார், அதனால்தான் 3 அதாவது
பீஷ்மர், துரோணர் மற்றும் கர்ணர் 3 பேருமே மரணம் அடைந்தது சூதால தான் இல்லையா? ஒளிர்பவற்றில் வந்து தேஜஸ், அதாவது நமக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, தேஜஸா இருக்கிறது வந்து அந்த பிரகாசத்தை பற்றி சொல்வது இல்லையா? சோ வெற்றி, தீரச் செயல், பல பலவான்கள் பலம், இதில் எல்லாத்திலுமே பகவான் இருக்கின்றார். விஷ்ணு குலத்தவளில் வந்து வாசுதேவன் நான் அப்படின்னு சொல்றாரு, அது பகவான் இல்லையா? வாசுதேவ கிருஷ்ணன் நான். பாண்டவர்களில் நான் அர்ஜுனன். முனிவர்களில் நான் வியாசர். பெரும் சிந்தனையாளர்களில் வந்து ஊஷனா கவி, அதாவது சுக்கராச்சாரியாருக்கு இன்னொரு நாமம் தான் ஊஷனா. ஓகே, அடக்கி ஆளும் முறைகளில் வந்து தண்டனை. சோ தண்டனை கொடுத்தா கண்டிப்பா அடக்கி ஆள முடியும் இல்லையா? சோ இந்த தவறு செய்தால் கண்டிப்பா நமக்கு தண்டனை கிடைக்கும்னா அப்ப நம்ம வந்து அவங்க அந்த தவறு செய்ய மாட்டார்கள். சோ அங்க கண்ட்ரோலர்ஷிப் வந்து இருக்கும் இல்லையா? வெற்றியை நாடுபவர்களில் வந்து நீதிதான் ஜெயிக்கணும்னு நினைப்பார். அந்த நீதியினுடைய சொரூபமாகவும் பகவான் இருக்கின்றார். ரகசியங்களிலே மிக ரகசியம் என்பது மௌனமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை. சோ ஒரு செயலை, ஒரு விஷயத்தை வந்து சொல்லாம ரகசியமாக காப்பாற்றணும்னா அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணா கூட நம்ம மௌனமா இருக்கிறதுக்கு பழகணும் இல்லையா? சோ அந்த ரூபத்திலையுமே பகவான் இருக்கின்றார். ஞானிகளில் இருக்கக்கூடிய ஞானத்துடைய ரூபமும் பகவான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இப்ப இத்தனை வைபவங்களை பற்றி சொன்னோம் இல்லையா? அது எல்லாமே இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல இருக்கு. எஸ் 39-40 வாசிங்க மாதாஜி. 39 வாசிங்க. 39-40 ஓகே. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததஹம் அர்ஜுன ந ததஸ்தி வினா யஸ்யாத் மயா பூதம் சராச்சரம் நாந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ தூ தேசத ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதையும் நான் தான் இல்லையா? அதாவது விதையளிக்கக்கூடிய தந்தை நான் தான். முன்னாடி தாத்தா பிதா மகா எல்லாமே நம்ம படிச்சோம் இல்லையா? அசைபவை அசையாதவை எல்லாவற்றிலுமே நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே கிடையாது. பகவான் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இயங்காது அப்படிங்கறத வந்து மீண்டும் இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்துகின்றார் எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே கிடையாது. சில மட்டும்தான் பகவான் இங்க சொல்லியிருக்கார். இந்த 18 ஸ்லோகத்துல நம்ம கொஞ்சம் கவர் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணம் மட்டும்தான், ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் உனக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கறது வந்து பகவான் மீண்டும் எடுத்துரைக்கின்றார். எஸ் 41 வாசிங்க மாதா. யத்யத் விபூதிமத்சத்வம் ஸ்ரீமதூர்ஜிதமேவ வா தத்ததேவாவகச்சத்வம் மம தேஜோஷ சம்பவம். எஸ், அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்துமே என்னின் தேஜஸ், அதாவது பிரகாசம் இல்லையா? அவருடைய ரூபத்தினுடைய அந்த மேல இருக்க பிரகாசத்திலிருந்து சிறு பொறியிலிருந்து தோன்றுபவைதான். சிறு ஒரே ஒரு இப்ப தீப்பொறி வந்தா எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிதான் அவருடைய அந்த பிரகாசத்திலிருந்து தோன்றக்கூடிய சிறு பொறியிலிருந்து தான் அனைத்துமே தோன்றுகின்றது அப்படின்னு சொல்றார். அப்போ எவ்வளவு பெரிய ஆற்றலை கொண்டவராக இருக்க வேண்டும் எம்பிரான் என்பதை, எம்பெருமான் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும். எஸ் 42 வாசிங்க. பகுனைதேன கிம் ஜாதேன தவார்ஜுன விஷ்டப்யாஹமிதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்யாயம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னும் நான் விளக்கி என்ன ஆக போறது இல்லையா? அதாவது எக்ஸாம்பிளே நான் இவ்வளவு சொல்ல நேர்ந்தது. அவர் இன்றி இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை என்று சொல்லும் பொழுது இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? எதுவுமே கிடையாது இல்லையா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக இல்லையா, அவருடைய ஒரு விரிவங்கத்தின் மூலமாக அவர் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளுமே உட்புகுந்திருக்கின்றார் இல்லையா? நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே புகுந்து அதனை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் இல்லையா? கர்ப்போத கசாய் விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து அந்த 14 லோகங்களை வந்து அவர் தாங்கிட்டு தான் இருக்கார். அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ். வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.